வெள்ளி குன்ற அன்ன விடையான் மூவா முதலாய மூர்த்தி சந்தவன் திங்கள் அணிந்தவன் மந்திரமும் மறைபொருளும் ஆனவன் நான் மறைகள் தொல நின்ற செஞ்சடை எம்பெருமான் ஆரேறு சடை முடிமேல் பிறை வைத்தவன் முதலாகி நடுவாகி முடிவும் ஆனவன் பத்தர் மனத்துள் ஏயும் பசுபதி கண்ணப்பன் கண்ணப்ப கண்டு உகந்தவன் 63 ஒருவரான வாயிலார் நாயனார் அவதரித்த புண்ணிய பூமி கண் பார்வை இழந்த சுக்கிரனுக்கு பார்வை அளித்தவன் 9 கோள்களில் ஒருவரான சுக்கிரன் பிரதிஷ்டை செய்து வழிபட்டதால் வெள்ளீஸ்வரர் என்று பெயர் பெற்ற பார் முழுதுமாய பரமன் தாய் காமாட்சி அம்மன் உடனாகிய திருமயிலை மகாதேவன் வெள்ளீஸ்வர பெருமான் எழுந்தருள்கிறார். வருகிறார் வருகிறார் வருகிறார்.